ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு விஜிஸ் ஸ்கூல் குக்கிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கான ஹெல்த் டிப்ஸ் வீடியோவில் முருங்கைக்கீரை இதை பற்றின நன்மைகளை தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் நிறைய நன்மைகள் இருக்குது. இது சாப்பிட்றதுனால நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரையில் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவு இருக்குங்க. இதில் ஆன்டி ஆக்சிஜன் இருக்கிறதுனால உடலில் இருக்கிற உள் காயங்கள், அலர்ஜிகள் எல்லாம் குறைக்க உதவுது. இது குடலை சுத்தம் செய்யுது, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டல வலிமையை பெற செய்யுது. நோய்கள் தாக்கத்தையும் இது குறைக்க செய்யுது. இதில் அதிகப்படியான அயன் சத்துக்கள் இருக்குது. ஸோ நீங்கள் முருங்கைக்கீரையை டெய்லி உணவில் சேர்த்துக்கலாம். அது ரொம்பவே நல்லது. முருங்கைக்கீரையில் இருக்கிற மருத்துவ குணங்கள் நமது வயிற்றில் தேங்கி இருக்கிற அந்த கொழுப்புகளெல்லாம் கரைச்சி உடல் எடையை குறைக்க உதவுது. முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு கப்பு நீரை விட்டு நல்லா அரைச்சி அந்த ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் எலுமிச்சம்பழம் சாறையும், ஒரு அரை எலுமிச்சம்பழத்தையும் சாறையும், ஒரு ஸ்பூன் தேனும் கலந்து சாப்பிடும்போது நம்மளுடைய உடல் எடை வேகமாக குறைஞ்சிக்கிட்டே வரும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டா. இது மட்டும் இல்லைங்க, நம் கல்லீரலில் ஏற்படுற நோய்களையும் இது குணப்படுத்துது. முருங்கைக்கீரை அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரையோட அந்த பூ, இது ரெண்டுத்தில் எதுனா ஒன்று பொடியாக செஞ்சு நீங்கள் டெய்லி உணவோடு சேர்த்து சாப்பிடும்போது நம்ம கல்லீரலில் இருக்கிற நோய்கள்லாம் குணப்படுத்துதுன்னும், அதில் விஷத்தன்மைகள், நச்சுத்தன்மைகள் எதுனா இருந்தால் இந்த முருங்கைக்கீரை பொடி குணப்படுத்துது. இது மாதிரி நிறைய விதமான மருத்துவ குணங்கள் இந்த முருங்கைக்கீரை பொடியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் வலி, கை கால் வலியையும் இது போகக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்குது. சில பேர் கடினமாக உழைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கை கால் வலி அதிகமாக இருக்கும், இரவில் தூங்கவே முடியாது, ஒரே பிரச்சனையாக இருக்கும். அவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கைக்கீரையை உருவிட்டு அந்த இலையை மட்டும் நல்லா அரைச்சி அந்த ஜூஸை எடுத்துகிட்டு ரசம் மாதிரி வச்சு சாப்பிடும்போது அவங்களுடைய கை கால் வலி, உடம்பு வலி அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு நிறைய பேருக்கு ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றில் இந்த முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வதக்கிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் உப்பையும் சேர்த்து சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் அதிகரிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை பற்றின மருத்துவ குணங்களை பார்த்தோம். அதை எப்படிலாம் சாப்பிடலான்னு பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். முருங்கைக்கீரை பொதுவாகவே டெய்லி நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். ஓகே, இது மாதிரி ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் தென் இட்ஸ் பை ஃப்ரம் விஜி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளை அதில் செட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.